கோயிலின் உள்ளே நுழைந்திடும் போது வருகிற வாசனை நீ அல்லவா? உன்னுடன் வாடும் ஒவ்வொரு நொடியும் சர்க்கரை தடவிய நொடி அல்லவா? அல்லும் மண்ணும் வீடுகளில்லை. ஓ அன்பின் வீடே அழிவது இல்லை. பெரும் தரையில் படுத்துக் கொண்டு விண்மீன் பார்ப்பது யோகமடா. உன்மடியும் இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் தேவை இல்லையடி. உனக்குள் தொடங்கி உனக்குள் தானே எந்த உலகம் முடிகிறதே. உன்முகம் பார்த்து ரசித்திடத்தானே எந்த நாட்கள் விடுகிறதே.